இன்றைக்கி கோதுமை மாவில் சுழியம் செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கான தேவையான இன்க்ரீடியன்ட் கோதுமை மாவு 1 கப் எடுத்து வச்சுருக்கேன். கடலைப்பருப்பு 1/2 hour ஊற வச்சு அதை மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டி எடுத்து வச்சுருக்கேன். வெல்லம் சர்க்கரை 3/4 கப் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் பூ 3/4 கப் எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு பொரிக்க எண்ணெய், வாட்டர், ஒரு பிஞ்ச் சால்ட். இப்போது ஒரு பாத்திரத்தில் கடலைப்பருப்பு எடுத்து கொட்டிக்கலாம். அதில் சர்க்கரை, தேங்காய் துருவல், ஏலக்காய் எல்லாத்தையும் ஒன்றா மிக்சிங் பவுலில் மாற்றி மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு பிஞ்ச் சால்ட் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு பால்ஸாக நல்லா உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. நம்மளுக்கு தேவையான அளவுக்கு சின்னதாகவும் உருட்டிக்கலாம், பெருசாகவும் உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது எல்லா உருண்டையும் உருட்டி தனியாக எடுத்து வச்சுக்கிட்டாச்சு. அடுத்ததாக ஒரு பாத்திரத்தில் கோதுமை மாவை கொட்டி ஒரு பிஞ்ச் சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது வாட்டர் தேவையான அளவு அதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா திக்கான பதத்துக்கு கலந்து எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குங்க. இந்த பதத்துக்கு கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஆயில் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். ஆயில் ஹீட் ஆனதும் ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ ஒரு பால் எடுத்து இந்த மாவில் டிப் பண்ணி அப்படியே எண்ணெயில் போடுற வேண்டியதான். நல்லா பாயில் ஆகட்டும். சிம்லேயே வச்சு பாயில் பண்ணுங்கள். லைட்டாக திருப்பி விடுங்க. இப்போ எடுத்துடலாம். சுவையான சுழியம் தயார். கோதுமை மாவு சுழியம். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.